ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நல்ல மழையில் டெரஸில் இருந்து நான் இந்த வீடியோவை எடுத்துகிட்ருக்கேன். எங்கள் வீட்டை சுற்றி பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த கிளைமேட் வந்து ரொம்ப சில்லுன்னு இருக்குது. அப்புறம் அந்த ரெயினோட அந்த சாரல் வந்து அப்படி மேலே அப்படியே ட்ராப்லெட்ஸாக படும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ஒரு ரெஃப்ரெஷிங்காக இருக்குது. இந்த மாதிரி காட்சிகளெல்லாம் நீங்கள் வந்து கொஞ்சம் என்ஜாய் பண்ணுங்கள். மழை வந்துடுச்சு அப்படின்றதுனால வீட்டுக்குள்ளேயே பூட்டிகிட்டு உட்காந்துட்டு அந்த மாதிரியெல்லாம் வேஸ்ட் பண்ணாதீங்க. கொஞ்சம் வெளியில் உங்களால் முடிஞ்சதுன்னா உங்கள் வீட்டில் வெளியில் இருந்து அந்த மழையெல்லாம் கொஞ்சம் ரசித்து பாருங்கள். ஏன்னா சென்னையில் வந்து நமக்கு மழை வந்து 2 மாதம்தான் வரும். மற்ற நாளெல்லாம் நம்ம ஒரே ஹாட் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஹாட்டாக தான் வந்து நம்ம ரொம்ப நாள் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் ஆகும். இது வந்து நமக்கு ஒரு ரேர் எக்ஸ்பீரியன்ஸ். அதுவும் ஜாஸ்தியாக வந்துச்சுன்னா போச்சு, அதை என்ஜாய் கூட பண்ண முடியாது. அதனால் இந்த டைமில் ஒரு 2-3 டேஸ் நமக்கு வந்து மழை இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அந்த மழையை வந்து என்ஜாய் பண்ணுங்கள். அந்த சில்லுன்னு அடிக்கிற காற்று, அப்புறம் வந்து அந்த கூல் கிளைமேட்டு. அந்த வானத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், பார்த்தீங்களா, தண்டர் வேறு. அந்த ரெயின் போடுற சவுண்டு பாருங்களேன், அது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்போ கொஞ்சம் ரெயின் வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு, கொஞ்சம் ஜாஸ்தி ஆகிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ அதோடய சவுண்டு எல்லாம் வந்து கொஞ்சம் மாறிட்டுருக்கு. சரியா? அதாவது நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ஏதாவது பிளேஸஸ் இருந்துச்சுன்னா வெளியில் வந்து அந்த ஃப்ரெஷ் ஏரை, அந்த மழையோட இதெல்லாம் வந்து கொஞ்சம் என்ஜாய் பண்ணுங்கள். உங்களோட வேலைகளை கொஞ்சம் முடிச்சுட்டு இந்த இடத்துல வந்து கொஞ்சம் எக்ஸ்போஸ் பண்ணி உங்கள் நேச்சருக்காக அந்த நேச்சரை வந்து என்ஜாய் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். சரியா?